இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கூட தான் விளையாட வந்திருக்கோம். நண்பர்களே பாத்துக்கீங்க, இன்னைக்கு ஃபுல்லா நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. நீங்க கவனிக்கிற கவனிப்புல அப்படின்னு சொல்லணும். அண்ணனை எவனாவது அடிச்சு வந்தா அவன் கையெழுக்க முதல் ஆள் நான். அது மட்டும் இல்ல, எந்த காலத்து மட்டும் பணி வாங்க கூடாது, அதை மட்டும் ஓகே. இப்போ ஒரு போட்டிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் வந்த மாதிரி தெரியல. எப்பத்தான் போட்டியா இருக்குது. தப்பிக்கிறியா தப்பிச்சானே கம்மி பீஸ் மாதிரி என்ன ஓட்ட ஓடும் பாருங்க. நான் கண்ணே வாங்கியிருக்கேன். அது எதுக்கு போ உள்ள போடுறீங்களா? என்ன பண்றீங்க? ஒளி எதிர்த்து ரத்த பூமிடா இது. பஸ்ட் நம்ம வெறுமை செஞ்சிருக்கீங்க. யாராவது என்ன வைக்காத பொம்பு நான் யார் தெரியுமாடா?